இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிக்சர் கிரைண்டருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பிரீத்தியோட ப்ளூ லீஃப் தாங்க. இது வந்து 5 ஜார் மிக்சிங்க. இது வந்து கிரைண்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்கானது. சூப்பர் பானர் கலெக்ஷனுங்க இது. இங்கே வந்து 2200 ருபீஸ்லேருந்து மிக்சி கிரைண்டர்ஸ் எல்லாம் அவைலபிள் தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பிரீத்தியோட ஜோடியாக்குங்க. ஃபுட் ப்ராசஸர் தாங்க இது. வித் 4 ஜார் கொடுத்துருக்கு. டோட்டல் வந்து 5 ஜார்ஸுங்க. இது வந்து பிரீத்தியில் ஸ்டீலுங்க. இது வந்து 4 ஜார் மிக்சிங்க. நம்ம இந்த வீடியோ எங்கேருந்து பார்த்துட்ருக்கோன்னா நம்ம கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் இருக்க சரவணா ஸ்டோரில் இருந்தாங்க. இது வந்து பாஷோடதுங்க. இதுவும் வந்து 4 ஜார் மிக்சி தாங்க. வித் ஜூஸர் கொடுத்துருக்கு பாருங்கள். நல்ல குவாலிட்டியான ஐட்டம்ஸ் தாங்க. எல்லாமே வந்து பிராண்டட் தாங்க. இது வந்து உங்களுக்கு மீடியம் பிராண்டோடது. இதுவும் வந்து 4 ஜார் மிக்சி தாங்க. மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் வந்து ஜூஸர் கொடுத்துருக்குங்க. பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் இதுவும் வந்து மீடியமோடதுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு குட்டி லைக் போட்டு விடுங்க. இது வந்து போஷோடது.